கோழி டெவலன் ரெடி ஆகிட்டு இதே நாம் டிஷ் அவுட் பண்ணி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன நாள்னு சொல்லி பார்த்தா ஈஸ்டர். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். எல்லாருக்கும் முதலாவது ஹாப்பி ஈஸ்டர். இன்றைக்கு எங்களோட வீட்டில் பேர் வந்து இந்த 40 நாளும் வந்து மரக்கறி தான் சாப்பிட்டுக்கிட்டுருந்தாங்க. மச்சம் உண்டும் சாப்பிடல, ஃபாஸ்டிங் மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கு ஈஸ்டர்ன்றதால மச்சம் சாப்பிட போகிறாங்க. அதனால் இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம். அந்த சமையலை வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட போகிறோம். வீடியோவை பாருங்கள். முதலாவது சோறு சமைக்கிறத அம்மாட பொறுப்பில் விட்டாச்சு. ரைஸ் குக்கரில் தான் சோறு சமைக்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு பாருங்கள், ரொம்ப கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி போட்டு அதோட கொஞ்சம் இறாலையும் சேர்த்து சோறு சமைக்க போகிறோம். பாருங்கள். கருவாப்பட்டை, ஏலக்காய் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கிறோம். இது வந்து ரைஸுக்குள்ளே போடுறதுக்காகத்தான் செய்திருக்கிறோம். இது ஒரு ஃப்ளேவருக்காக, நல்ல ஒரு வாசத்தை தரும், அதுக்காக தான் போட்டிருக்கோம். ரைஸ் குக்கரில் தான் போட போகிறோம். கறிகளுக்கு தேவையான இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கறிவேப்பிலை, ரம்பை, உள்ளி இதுகள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இனி ஒவ்வொரு கறிகளாக செய்ய வேண்டியது. ரைட், அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ரைட், அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எரிய தொடங்கிட்டு இனி சமையலுக்கு போக வேண்டியது தான். இப்போ நாம் இறைச்சி, ஈரல் எல்லாத்தையும் கழுவி எடுக்க போகிறோம். இப்போ மஞ்சளை போடுறோம், உப்புத்தூள் போடுறோம், கருவாப்பட்டை, இஞ்சி உள்ளி பேஸ்ட், அப்புறம் கொஞ்சம் இடித்த இஞ்சி உள்ளி, பச்சை மிளகாய், இனி இவ்வளோத்தையும் சேர்த்து உண்டா நல்லா பிரட்டி வச்சு விட்டா உப்பெல்லாம் இறைச்சியில் நல்லா பிடிக்கும். சரி, நம்ம இனி சமையலில் இறங்க வேண்டியது தான். எண்ணெயை விட போகிறோம். எண்ணெய் கொதிச்சதும் வெங்காயத்தை போட போகிறோம்.
வெங்காயம் போடுறோம். ரொம்ப கருவேப்பிலை தான், ரொம்ப கருவேப்பிலையே போட போகிறோம். ரைட், இப்போ நம்ம ஊற வச்சு இறச்சி இறலை எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட போகிறோம். கோழியில் அதிகம் ஆவி அடிக்கிற கையில் இப்போ அதெல்லாம் நாங்கள் எடுத்துனது எடுத்துட்டோம். மிளகாத்தூள் போட போகிறோம். இருக்குமா அந்த பக்கமாக ரெண்டு பேட்டல் மாதிரி எடுக்க தான் நல்லா இருக்கும். தண்ணி பால் விட போகிறோம். பண்ணுமா அண்ணன் இப்போ நாம் உப்பு உரைப்பு பார்க்க போகிறோம். நல்லா இருக்கு. டிஷ் அவுட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகே, இறைச்சி ஈரல் மிக்ஸ் கறி ரெடி ஆகிட்டு அடுத்ததாக நாம் இப்போ நண்டு ரோஸ்ட் செய்ய போகிறோம். இப்போ ஹோட்டலில் தான் தக்காளி பழம் நண்டு ரோஸ்ட் செய்ய போகிறோம். அதுக்காக எண்ணெயை விட்டாச்சு. போட போகிறோம். தக்காளி பழம் மூடு நீங்கள் சாப்பிட்றீங்க போய்க்கிறீங்க. நண்டு துண்டாக்கி தரவு பண்ணுங்க. நண்டு ரோஸ் ரெடி ஆகிட்டு இனி டிஷ் அவுட் பண்ண வேண்டியதுதான்.
அடுத்தது கனவா ரோஸை செய்வோம். கனவா டெவல் செய்ய போகிறோம். கனவா எடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்புத்தூள், அடுப்பில் அவிய வச்சாச்சு. கனவா நல்லா அவிஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட போகிறோம். வெங்காயம், தக்காளி, கறிமிளகாய், அடுப்பு குறைக்கணுமா? மிளகாய் தூள், டொமேட்டோ சாஸ், ஓகே. கனவா டெவல் ரெடி ஆகிட்டு சரி, நம்ம இதை டிஷ் அவுட் பண்ண வேண்டியது தான். அடுத்ததாக கோழி டெவலை செய்வோம். கோழியை மஞ்சளும் உப்பும் போட்டு ஒரு 2 தண்ணியில் நல்லா அலசி கழுவிடுவோம். இறைச்சியை உப்பும் மஞ்சளும் போட்டு அவிய வச்சாச்சு. அவிஞ்ச பிறகு அதை அப்படியே பொரிச்சு எடுத்து வச்சிட்டோம். கறிமிளகாய், கருவேப்பிலை, ரம்பை, கொஞ்சம் கடற்தூளை போடுவோம். அப்படியே கொஞ்சம் தனி மிளகாய் தூளையும் போட்டுருவோம்.
ஓகே, கோழி டெவலன் ரெடி ஆகிட்டு இதே நாம் டிஷ் அவுட் பண்ணி எடுத்துருவோம். அடுத்ததாக ஸ்பெஷல் சிக்கன் லெக் ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம், அதையும் பாருங்கள். ஓ, அப்போ அங்கே நிற்கிறீங்க. ஓ, எங்கே நிற்கிறீங்க? ஒரு மாதிரி எங்களோட சமையல் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். வெளி குளிச்சுட்டு சாப்பிட்றது மட்டும்தான் இருக்குது. நீங்களும் குடும்பமாக நண்பர்களாக அப்படி சேர்ந்துருக்கிற நேரம் இப்படி ஒரு நல்ல சமையல் ஒன்றை சமைச்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருக்கும். ஓகே, நாம் செய்த சாப்பாடு எல்லாத்தையும் இப்போ வாழை இலையில் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.